Hey guys, we're going to look into a cheapest entry level sewing machine வந்து பார்க்க போகிறோம். எதுக்கு sewing machine அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு டுகாட்டி ஷோரூம் போயிருந்தேன். ஸோ அப்போ போகிறப்போ வந்து இந்த லெதர் சீட் ட்ரிம்ஸ் இதெல்லாமே பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது கஸ்டம் மேடாக வந்து பிஎம்க்கு வந்து கிடையாது, பிஎம் பைக்ஸ்க்கு கிடையாது. பட் அதுக்கு என்னென்னா வந்து அந்த மெட்டீரியல்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் எடுத்து நம்ம எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு ஐடியா. சரி அதுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்குறப்ப சரி ஓகே சூவிங் மிஷின் பற்றி பார்ப்போம். ஏன்னா இட்ஸ் நாட் தட் வெரி டிஃபிகல்ட் ஜாப். முன்னாடி மாரி கிடையாது. இப்போ வந்து சூவிங் மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தே ஆர் எலக்ட்ரானிக் அண்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ pretty much இட்ஸ் லைக் அ வெரி குயிக் ஜாப் அப்படின்ற மாதிரி தான். டு கிவ் an ஐடியா வந்து பிஎம்ல வந்து நம்ம லெதர் ட்ரிம்ஸ் வாங்கணும் அப்படின்னா இட் வில் காஸ்ட் யூ பிட்வீன் 40,000 to 50,000. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் இருக்கும் ஒரு சாதாரண லெதர் ட்ரிம்ஸ்க்கு. இட்ஸ் அ வெரி ஸ்மால் பீஸ் ஆஃப் லெதர் அப்படின்றது. வெரஸ் இந்த சூவிங் மிஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூவிங் மிஷினே வந்து லைக் அரௌண்ட் $89 தான். ஸோ இட்ஸ் லைக் அ pretty nice thing and it's moreover it's Singer is actually one of the best brands. நம்ம ஊரில் எப்படி உஷா இருக்குதோ அதேமாரி வந்து சிங்கர் வந்து ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பிராண்ட்ஸ் இது. அண்ட் இட்ஸ் அன் என்ட்ரி லெவல் மிஷின். அண்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய செட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் குயிக்காக நமக்கு கோ த்ரூ பண்ணுவோம். அண்ட் ஆல்சோ ஒரு டெமோ ஒன்று நான் காட்டுறேன். ஸோ எப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்விட்சிங்ஸ் இதெல்லாம் பற்றி கொஞ்சம் சும்மா ஒரு பார்ப்போம். ஹோப் யூ லைக் இட். ஸோ ஐம் நாட் ஆக்சுவலி இன் டு சூவிங் இதெல்லாம் கிடையாது. சரி ஓகே ஐ தாட் ப்ராப்ளி ஐ ட்ரை சம்திங் அவுட் அண்ட் சி ஹவு திஸ் இஸ் அப்படின்ட்டு. ஏன்னா இட்ஸ் பிக் இண்டஸ்ட்ரி as such. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த சூவிங் இது டைப் ஆஃப் ஹோம் டெக்கர்ஸ் அண்ட் இது டைப் ஆஃப் மெட்டீரியல் இண்டஸ்ட்ரி இன்வென்ட்ரிஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இட்ஸ் pretty large. ஸோ அதை பற்றி நம்ம ஏன்னா இப்போ நம்மளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஹரிகுருன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம நிறைய டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம சேல் பண்ணுறோம். வி டோன்ட் நோ. ஸோ நம்மளுக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ வி ஹேவ் டு ட்ரை எவ்ரிதிங். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அதை பற்றியான ஐடியாஸ்லாம் கிடைக்கும். ஓகே ஸோ இப்போ நம்ம அது குயிக்காக அது அன்பாக்ஸ் பண்ணுவோம். இது ஆல்ரெடி ட்ரை பண்ண டெமோலாம் பண்ணியிருக்கு. ஸோ அது சும்மா உங்களுக்கு ரீபேக் பண்ணி ஒரு அன்பாக்ஸ் பண்ணுவோம். பண்ணிவிட்டு வில் சி. ஓகே ஸோ இப்போ பாக்ஸிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இட்ஸ் என்ட்ரி லெவல். நான் இருக்குமே சொன்ன மாதிரி $85 or something, which நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் சே அரௌண்ட் 2,500, ப்ராப்ளி 3,500 அந்த ரேஞ்ச் இருக்கும். ஸோ ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போனஸ் இன்ஸ்ட்ரக்ஷனல் டிவிடி வருது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அதெல்லாம் இருக்குது. இது வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது. ஸோ டிவிடி ஐ டோன்ட் திங்க் ஸோ இட்ஸ் நெசசரி, பட் இட்ஸ் கம்ஸ் வித் தட். ஸோ இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா ஈஸி த்ரெட்டிங். ஸோ த்ரெட்டிங் வந்து ஈஸி. டிப்பிக்கலாக வந்து பழைய சூவிங் மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாபின்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் த்ரெட் உள்ளார போட்டுட்டு அதை வந்து நீங்கள் வந்து மிஷினில் வந்து நீங்கள் வந்து நீடில் கொடுப்பீங்க. ஸோ அப்படி தான் ப்ரீவியஸ் த்ரெட்டிங் மிஷின்ஸ்லாம் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸி த்ரெட்டிங் மெத்தட் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு டயல் செலக்ட் பண்ணி எந்த ஸ்டிச் வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிச்சிங் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஸ்கில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வேற இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அன் எலக்ட்ரானிக் மிஷின். ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த டைப் ஆஃப் ஸ்டிச்சிங் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது குயிக்காக பண்ணி கொடுத்துரும். அண்ட் இது வந்து இந்த மிஷின்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹையர் ஆன் மிஷின்ஸ் நீங்கள் போகிறப்ப இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2-3 டயல் இருக்கும். ஸோ நீங்கள் கம்பைனும் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு அட்வான்ஸ்டாக இன்னும் ஒரு மோர் டெக்கரேட்டிவாக காம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்டிச்சிங் நீங்கள் போடணுனாலும் அதுவே உங்களுக்கு அந்த வேலையை பண்ணும். ஸோ இட்ஸ் லைக் யூ டோன்ட் ஹேவ் டு ஹேவ் த ஸ்கில் டு டூ பீயிங் ஆப்ரேட்டர் ஸ்விங் மிஷின். ஸோ அப்படின்றது தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி மெட்டல் ஃப்ரேம் இது. ஸோ தட்ஸ் பேசிக்லி த குவாலிட்டி ஆஃப் த ப்ராடக்ட். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சிங்கர் வந்து எப்படின்னா நம்ம ஊர் உஷா மாதிரி இட்ஸ் லைக் வெரி ஸ்டாண்டர்ட் பிராண்ட். முக்கால்வாசி வந்து இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவும் வராது. ஒன்ஸ் யூ பை இட் யூ கேன் ரன் இட் ஃபார் வைல். ஸோ இட்ஸ் லைக் வெரி ஈஸி டு ஆப்ரேட் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இது வந்து மாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கர் 1306, அதான் இந்த மாடல் நம்பர். ஸோ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சிம்பிள் ஸ்டிச்சஸ் வந்து ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம் அந்த டயல் வச்சு. அண்ட் 2 கலர் த்ரெட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஈஸி த்ரெட்டிங். ஸோ இது வந்து என்னென்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாபின்ஸ் அந்த மாதிரி வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான மெத்தடாலஜி கிடையாது. ஸோ ஈவன் அ பிகினர் கேன் யூஸ் இட். அதுக்கப்புறம் வந்து இது கூட ஃப்ரீ அக்சசரிஸ் வந்துருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆட்டோமேஷன் 1 ஆட்டோமேட்டிக் பட்டன் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து டிப்பிக்கலாக அந்த பட்டன்ஸ் வந்து நிறைய ஸ்டிச் பண்ணுவாங்க வீட்டில். எல்லாருமே இந்த ஸ்விங் மிஷின் வச்சிருக்கவங்கலாம் பட்டன்ஸ் போயிடும் அப்படின்ட்டு. ஸோ அந்த பட்டன்ஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணோன்னா ஒரு பட்டன் நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா அந்த 4 ஹோல்ஸ்லேயும் வந்து த்ரெட் போட்டு உங்களுக்கு வந்து பட்டன் கனெக்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ விச் இஸ் லைக் அ குவிக் திங். ஸோ பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் வெரி சிம்பிள் பேக்கிங். ஸோ நத்திங் மச் இன் ஹியர். ஸோ இதுதான் இந்த மிஷின்.
இது வந்து இட் இஸ் அன் சார்ட் ஆஃப் லைக் அன் ஸ்டெப். நீங்கள் வந்து கீழே வச்சுக்கிட்டு இந்த மிஷின் நீங்கள் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கான ஸ்டெப் இது. pretty much like a switch இது. guarantee warranty ஒரு ஃப்ரீ மேனுவல் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் எப்படி இதில் இந்த மிஷின் கம்ப்ளீட்டாக ஆப்ரேட் பண்ணுறது, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சிங்ஸ் எப்படி பண்ணுறது, டெக்னிக்ஸ் அதை பற்றிலாம். ஸோ இந்த மிஷின் வந்து இட் கேன் ஆப்ரேட் லைட் ஃபேப்ரிக், கொஞ்சம் திக்கான ஃபேப்ரிக், கார்மெண்ட்ஸு, கர்டைன்ஸு, அதுக்கப்புறம் ஈவன் லெதர் வந்து இட்ஸ் லைக் ஐ நீட் டு செக் பிகாஸ் அவங்க வந்து போட்டிருந்தாங்க மெட்டீரியல் டைப்ஸ் வந்து லெதர் இருந்துச்சு. பட் ஐ திங்க் இட் ஷுட் பி சார்ட் ஆஃப் லைக் அ வெரி தின் லெதர் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுமாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது we can operate. Yeah. So that's about it, guys. So we'll catch up in another video and stay tuned. Hope you liked it. So the mission demo வந்து probably if I have some time probably I'll do it in another video. ஏன்னா அதில் கொஞ்சம் இருக்குது காட்டுறதுக்கு. ஸோ அதனால் we'll see it in another video. Thank you.